மண்டே ஆஃப்டர்நூன் நாங்கள் வெரி லாங் கேப்க்கு அப்புறமா கோல்டு ஃபீவர் எல்லாம் சரியானதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட 2 வீக்ஸ்க்கு அப்புறம் அன்றைக்கி தான் வந்து காய்கறி வாங்கியிருந்தேன். காய்கறி வாங்கும்போது எப்போயுமே வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து ஓரளவுக்கு எப்போயுமே க்ளீனாக மெயின்டைன் ஆகும். அன்றைக்கி நான் வந்து வாங்கின காய்கறியில் வந்து பட்டர் பீன்ஸ், சோயா பீன்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தி. அது வந்து உரிச்சே கிடைச்சது, அதனால் நான் நிறையா வாங்கிக்கிட்டேன். அண்ட் எனக்கு வந்து முருங்கைக்கீரை எப்போயுமே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பாட்டி தான் வந்து ஆஞ்சி கொடுப்பாங்க. அதுக்கு 15 ருபீஸ் கேட்பாங்க. இதில் ஒரு சின்ன கதை என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இவங்களோட டாக்டரில் வந்து ஆக்சுவலி ரொம்ப வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுறது கிடையாதான். அவங்க வந்து சாப்பாடுமே கம்மியாக தான் கொடுப்பாங்க, மணி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து எப்போ கீரை வாங்கினாலும் அவங்கக்கிட்டே வந்து கொண்டு போய் கொடுக்க ஆரம்பித்தேன். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா டாக்டரின்லா மட்டும் இல்லை, மதரின்லாவும் சில வீடுகளில் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அது மாதிரி இருக்கவங்கள பார்த்தா கட்டாயம் ஹெல்ப் பண்ணுங்கள். இன்னொரு மினி விலாகில் சந்திக்கலாம். பாய்.